XUV 5W வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளச் அசம்பிளி வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணியிருந்தோம். ஸோ இந்த வெஹிக்கிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கியர் பாக்ஸ் வந்து ரிமூவ் பண்ணணும்னா அதுக்கு பாட்டம் சைடில் இருக்கக்கூடிய இந்த சேஸ் வந்து நம்ம ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் அதை ரிமூவ் பண்ண முடியும். ஸோ இந்த சேஸை வந்து ஃபஸ்ட் நாங்கள் டிஸ்மேண்டில் பண்ணி எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா கியர் பாக்ஸ் டாப் சைடில் இருக்கக்கூடிய போல்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு டிரான்ஸ்மிஷன் ஜாக்கில் வந்து வெஹிக்கிளுடைய கியர் பாக்ஸை லோட் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து எல்லா போல்ஸையும் ரிமூவ் பண்ணிட்டு நம்ம வந்து கியர் பாக்ஸை ரிமூவ் பண்ணி எடுத்திருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லேவ் சிலிண்டர் வந்து டேமேஜாக இருந்தது, அதனால் அதில் வந்து ஆயில் லீக் இருந்தது. ஸோ இது எல்லாத்தையும் இப்போ நம்ம வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண போகிறோம். அண்ட் அந்த கிளச் அசம்பிளி வந்து நம்ம இப்போ ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. அண்ட் இந்த ஃப்ளைவீல்லாம் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்தோம். பார்த்துப்போ ஃப்ளைவீலோட கண்டிஷன் ஓகே தான். இந்த ஃப்ளைவீலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு சின்ன ப்ளே இது மாதிரி இருக்கும் உங்களுக்கு. ஸோ அது எல்லாத்தையும் செக் பண்ணியிருந்தோம். அது எல்லாமே கிளியராக தான் இருந்தது. அதுக்கப்புறம் இந்த கிளச் அசம்பிளி அண்ட் அதோடைய ரிலீஸ் பேரிங் எல்லாத்தையுமே நம்ம வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணியிருந்தோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ புதுசு வந்து ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. அண்ட் அதில் ஒரு பெரிய போல்ட்ஸ் எல்லாத்தையுமே டார்க் புரிஞ்சு வச்சு டைட் பண்ணிட்டு இப்போ எல்லாத்தையும் அசம்பிள் பண்ணி முடிச்சிட்டோம். அண்ட் இப்போ வந்து கியர் பாக்ஸ் வந்து லிஃப்ட் பண்ணிட்டு வெஹிக்கில் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ கரெக்ட் பொசிஷனில் வந்து வெஹிக்கிலோடைய கியர் பாக்ஸை கொண்டு வந்துட்டு அது எல்லாத்தையுமே லாக் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த போல்ட்ஸ் அண்ட் சேஸ் எல்லாத்தையுமே வெஹிக்கில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் மார்த்தாண்டத்தில் தான் என்னுடைய கார் ஹவுஸ் இருக்குது. எங்களுடைய கார் ஹவுஸில் கார் மெக்கானிக் லோட், கார் ஏசி ஒர்க், இன்ஜின் டீகாம்பன்சேஷன், வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் ரினிவல் அண்ட் கார் ஸ்கேனிங் அவைலபிள்.